ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் டபுள் டமாக்கா. நம்ம இன்றைக்கி வெளியே வந்து கிளம்பி ஒரு பெரிய பொருள் வாங்க தான் போயிட்டுருக்கோம். ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வாஷிங் மிஷின் வந்து சரியாக ஓட மாட்டேங்குது. ஆல்ரெடி ஒரு தடவை சர்வீஸ் பண்ணோம், பட் இருந்தாலுமே புதுசாக வாங்கிடலாம் அப்படின்னு. ஏன்னா வாஷிங் மிஷின் வந்து ரொம்ப மஸ்டான பொருள் வீட்டில். அவ்வளோ துணி வருது, ஸோ அதனால் புதுசாகவே வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக பக்கத்தில் இருக்க எக்ஸைட் ஷோரூமுக்கு தான் போனோம். நான் வந்து இது வரைக்கும் வாங்குகிற எல்லா எலக்ட்ரானிக்ஸுமே அங்கே தான் வாங்குவோம். நார்மலாக நம்மளோட ஹைப்பர் மார்க்கெட்லேயே லூலு எல்லா இடத்துலையுமே இருக்கும் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு எல்லாமே இருக்கும். பட் நாங்கள் வந்து எக்ஸைட்டில் தான் இது வரைக்கும் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ போய் எல்லா மாடல்ஸையும் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக பார்த்துட்ருக்கோம். இது வந்து வன்சா. இந்த பிராண்டு தான் ஓரளவு நல்லாவே இருக்குது. நான் இந்த பிராண்டை நிறைய யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃப்ரண்ட் லோடா, அப்புறம் டாப் லோடரா, அதுக்கப்புறமா செமி ஆட்டோமேட்டிக்காக, இப்படி நம்மளோட சாய்ஸு, நம்மளோட கேஜி, அப்புறம் நம்மளோட ப்ரைஸ் ரேஞ்ச், இந்த மூணையும் வச்சு தான் நம்ம பார்க்கணும். நாங்கள் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணி இதோட எக்ஸைட்டோட ஆன்லைன் இருக்குது, அதுலேயே நாங்கள் நல்ல ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து எந்த வாஷிங் மிஷின் நமக்கு செட் ஆகும் அது வரைக்கும் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். அதை விட ஏதாவது பெட்டராக இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கோம். இங்கேயுமே நமக்கு இந்தியாவில் கிடைக்கிற எல்லா பொருளுமே கிடைக்கும். எல்லா கம்பெனியுமே எல்ஜி, அது மாதிரி சாம்சங், இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ்லாம் நிறைய ஆப்ஷன் இருக்கும். இது பார்த்திங்கன்னா மசாஜர், எல்லா ஆப்ஷனுமே இங்கேயுமே கிடைக்கும். பட் வந்து இந்தியாவோட கம்பேரிட்டிவ் பண்ணும்போது ப்ரைஸஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த டீட்டெயில் ஏன் வருது அப்படின்னா, குவைட்டில் வந்து டேக்ஸ் கிடையாது. அதே மாதிரி எந்த ப்ராடக்ட்டுமே இந்தியாவிலேருந்து வராது. எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வந்து ரொம்ப இந்தியாவிலேருந்து நமக்கு இங்கே வந்து இது பண்ண மாட்டாங்க. எந்த அளவுக்கு பக்கத்தில் இருக்க கண்ட்ரிலேருந்து வருதோ அந்த அளவுக்கு ரேட் வந்து கம்மியாகும். அதனால் வந்து கொஞ்சம் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், மொபைல், அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் விலை கம்மி அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்ம ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வாங்குறதில்ல. சில பேர், நிறைய பேர் டெக் பர்சனாலிட்டியாக இருப்பாங்க, அவங்களுக்கு நல்லா தெரியும் லேப்டாப்ஸ்லாம் விலை கம்மி அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நமக்கு அந்த மாதிரி இது இல்லை. தேவைன்னா நம்ம வாங்கிக்கிடுவோம். நம்மளுக்கு வந்து இந்த ஸ்பெசிஃபிகேஷன் தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நோட் பண்ணுறது. என்ன வேணும், இப்போ எத்தனை கிலோ, உனக்கு எத்தனை கேஜி அளவுக்கு பெரிய அளவில் வாஷிங் மிஷின் வேணும், எந்த பட்ஜெட் வேணும், இது மட்டும்தான் எங்களோட இதாக இருக்கும். அதில் எது வருதோ, ரொம்ப லோவாகவும் வாங்காமல் ரொம்ப ஹையாகவும் வாங்காமல் மீடியமாக நம்ம பட்ஜெட்டில் வர மாதிரி ஒன்று வாங்குவோம். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த கடையில் எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டடாக உள்ள எல்லாமே இருக்குது. ஒரு கடைக்குன்னு வந்தால் நம்ம வாங்க வந்த பொருளை தாண்டி மற்ற பொருளையும் பார்க்குறது தான் நம்மளோட பழக்கம். அதை தான் நானும் பண்ணிகிட்ருக்கேன். சுற்றி புற்றி நல்லா பார்த்துட்ருக்கேன். ஃப்ரிட்ஜஸ்லாம் வந்து பார்த்தேன். ஃப்ரிட்ஜஸ்மே சின்ன சைஸு, பெரிய சைஸு, எல்லா சைஸ்லேயுமே அவைலபிளாக இருந்தது. என்னோடய ஃப்ரிட்ஜு வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. பட் சும்மா கடைக்கு வந்திருக்கோம். ஸோ ஃப்ரிட்ஜும் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக. நல்லா அந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்லாம் எப்படி இருக்குது, என்ன ரேட்டில் வருது அப்படின்னு பார்த்தா எல்லாமே 200 KD, அபோவ் 50,000 அந்த மாதிரி ரேஞ்சிலலாம் வர ஆரம்பிச்சிது. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று ஸ்பெசிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து ரேட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. அதுமாரி அஃப்கோர்ஸ் கம்பெனிக்கு ஏற்ற மாதிரியும் அவங்களோட ரேட் வந்து இதாகுது. இதெல்லாம் பார்த்தா ரொம்ப பெரிய ஃப்ரிட்ஜாக இருந்தது. ஸ்பேஸ் வந்து நல்லா சேவ் பண்ணுறதுக்காக நிறைய நம்ம திங்ஸ் வச்சுக்கலாம். அதுக்காக கொஞ்சம் அகலமான ஃப்ரிட்ஜு நிறைய இருந்தது. அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டான டைப்ஸான ஃப்ரிட்ஜு. இங்கேயும் பக்கத்தில் வந்து சேல்ஸ் ரெப்லாம் நிற்பாங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுவாங்க. இது வந்து சுல்தான் சென்டர்லேயே, மங்காஃபில் இருக்க சுல்தான் சென்டர்லேயே இருக்க எக்ஸைட் ஷோரூம் தான். தனியாக ஃபாஹில்லையும் எக்ஸைட்டுக்கு நிறைய ஷோரூம் இருக்குது. அங்கே வந்து நிறைய சேல்ஸ் ரெப் இருப்பாங்க. உங்களோட டவுட்டு, ஏதாவது ஆஃபர்ஸ் இருக்கா, எல்லாமே நீங்கள் கேட்டிங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பட் நாங்கள் சும்மா தான் பார்த்தோம் அப்படிங்கிறனால எந்த சேல்ஸ் ரெப்பையும் நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணலாம். அடுத்தது நம்மளோட முக்கியமான லேப்டாப் செக்ஷனுக்கு வந்தோம். லேப்டாப்லாம் 70% சேலுன்னு போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துருந்தோம். இது வந்து PS4, PS5 எல்லாம் இருந்தது. லேப்டாப்பில் வந்து 70% ஆஃப்னு போட்டிருந்தாங்க. சும்மா அதெல்லாம் பார்த்துருந்தோம். என்னென்ன லேப்டாப் இருக்குது, ஹையர் லோ, எந்த ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகி எந்த ரேஞ்சில் முடியுது அப்படின்னு நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ டவுட் கேட்டுட்டு இருந்தேன் என் ஹஸ்பண்ட்டை, இது ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குது, இது ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. அவங்க சொன்னாங்க ரேமை பொறுத்து ரேட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும் அப்படின்னு. சில லேப்டாப் வந்து 1 lakh வரைக்கும் இருக்குது. சில லேப்டாப் ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து 27,000 26,000 அந்த ரேஞ்சில் போகுது. 1 lakh உள்ள லேப்டாப் இருந்தது. ஸோ எல்லோரும் என்ன மாதிரி தான் அப்படி சும்மா அமுக்கி பார்த்துருந்தாங்க. இந்த லேப்டாப் நல்லா கலர்ஃபுல்லாக கீபோர்டில் லைட்லாம் எரிஞ்சிட்டு இருந்தது. ஆல்மோஸ்ட் எக்ஸைட் போனால் எல்லாமே கிடச்சிரும். அதனால் எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க. என் ஹஸ்பண்ட் அதில் லேப்டாப் நமக்கு வேணால் நம்ம PS4 PS5லாம் வாங்கலாமே அப்படின்னு அவங்க கேமுக்கு சோனிக்குள்ளது அதோட ரேட் எப்படி போட்டிருக்கு, என்ன மாதிரி ஆஃபர்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு அது அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. ஓகே, இதை பார்த்துட்டு வந்துடுங்க, நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்த வேலையான வாஷிங் மிஷின் வந்து ஆர்டர் கொடுத்துட்டோம். அவங்க வந்து நாளைக்கு டெலிவர் பண்ணிடுவாங்க. உடனே டெலிவரி பண்ணால் வந்து டெலிவரி சார்ஜ் உண்டு. இதை அவங்க வந்து ஃப்ரீ டெலிவரி அவங்களே பண்ணிடுவாங்க. ஸோ அதை பண்ணிவிட்டு திரும்பவும் நமக்கு அங்கே பில் அதுக்கு ஏதோ பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கேப்பில் வந்து திரும்பவும் நம்ம லேப்டாப்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
வேறு ஏதாவது இருக்கா, என்ன மாதிரி புது லேப்டாப்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சும்மா அப்படியே ரேண்டமாக பார்த்துட்டு இருந்தோம். அவங்க பில் போட்டு நமக்கு செட்டில் பண்ணி தர்ற வரைக்கும் நம்ம எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு. நம்ம மேலேயே பில் பே பண்ணிடலாம். பில் பே பண்ணிவிட்டு கீழே வழியாக தான் போகலாம் அப்படிங்கிறபோது தான் நான் இந்த இது பார்த்தேன். ஹேர் ஸ்ட்ரைட்னர் பண்ணுறது, அதுக்கப்புறமா நம்ம ஹீட்டரு, இதில் வந்து நிறைய ஆப்ஷன் இருந்தது. இப்போ வந்து குளிராக இருக்கனால ஹேர்லாம் காய மாட்டேங்குது. ஸோ யாராவது இந்த இது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த கம்பெனி நல்லாயிருக்கும், இது யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி எனக்கு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ட்ரைட்னர் கிடையாது, ஆல்ரெடி என்கிட்ட ஸ்ட்ரைட்னர் இருக்குது. நம்ம இந்த ஹீட்டர் யூஸ் பண்ணுவாங்கள்ல, அது வந்து யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு யாராவது வச்சுருக்கீங்களா, இல்லை என்ன கம்பெனி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வாங்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கப்புறம் வர்ற வழியில் கொஞ்சம் செராமிக் பவுல்ஸு, கலர் கலராக கிளாஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ கலர் கலராக இருந்தோன்னா பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. அதனால் போகிற போக்கில் அதையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். நமக்கு நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூனே டெலிவரி பண்ணிட்டாங்க. இது வந்து ஒன்ஸாங்கிறதுல டாப் லோடரில் 10 kgக்குள்ளே வாஷிங் மிஷின் தான் நான் வாங்கியிருக்கேன். இதே கம்பெனியில் ஃபஸ்ட்டு வந்து நான் 8 kg வச்சுருந்தேன். இந்த கம்பெனி நல்லா தான் ஓடிச்சு. ஸோ இந்த கம்பெனிலே வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இது வாங்கியிருக்கோம். இது வந்து அரௌண்ட் ஒரு 80 kg கிட்டே வந்துச்சு. எல்லாமே பைப்பு எல்லாமே தந்துட்டாங்க. புது வாஷிங் மிஷின்லாம் அதனால நல்லா அழகாக புதுசாக இருக்குது. என்னெல்லாம் ஆப்ஷன் இருக்குது, என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களே கொண்டு போய் நாங்கள் பாத்ரூமில் வேணால் வச்சு தரோன்னாங்க. பட் என் ஹஸ்பண்ட் இல்லாதனால நான் வாசல்லே வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஹஸ்பண்ட் வந்த பின்பு நம்ம வந்து பாத்ரூம்லேருந்து பழைய வாஷிங் மிஷினை எடுத்துகிட்டு இந்த புதுசை வந்து வச்சு இன்றைக்கே இது யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதனால் நான் வச்சு பார்த்து வீடியோ எடுத்து மட்டும் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்மளோட பழைய வாஷிங் மிஷின் எடுத்தாச்சு. பார்த்திங்கனாலே தெரியும், இது கொஞ்சம் சின்ன சைஸு. அதே கம்பெனி தான், ஒன்ஸா கோல்டு அதே கம்பெனி தான். அரௌண்ட் ஒரு 7 years வந்து நல்லாவே ஓடிச்சு இந்த வாஷிங் மிஷின். ஸோ அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கியிருக்கோம். ஏன்னா கொஞ்சம் போர்வை எல்லாமே துவைக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இதுக்கும் இந்த பெருசுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இல்லை, சேம் ரேஞ்சில் தான் வந்தது. அதனால் நம்ம வந்து இதே வாங்கிட்டோம். அந்த ட்ரம் வந்து நல்லா பெருசாக இருக்குது, இங்கே சின்னதாக இருக்குது. என்னோடய பாத்ரூமே நல்லா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஸோ வாஷிங் மிஷின் வந்து நான் பாத்ரூமில் தான் வச்சுருப்பேன். ஸோ இந்த பழசை எடுத்த இடத்துல கொஞ்சம் லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு கொண்டு போய் அதே இடத்துல வச்சிட வேண்டியது தான். அதை நல்லா எல்லாம் திருக்கி எடுத்து பண்ணோன்னே என் பையனோட பைக்கில் ஏதோ லைட் எரியலைன்னாங்க. அதனால் என் ஹஸ்பண்டும் என் பையனும் சேர்ந்து நல்லா பைக்கை வந்து இப்போ கரெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வெஜிடபிள் மொத்தமாக இருக்கிறது வந்து லூலுவில் வாங்கியிருந்தேன். 21 வெஜிடபிள் இருக்குன்னாங்க, சாம்பார் வைக்கிறதுக்கு, அவியல் வைக்கிறதுக்கு அப்படின்னு. எல்லா வெஜிடபிளுமே இருந்தது. நம்ம இதே மாதிரி ஊரில் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குவோம்ல, அந்த ஞாபகம் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி வச்சா எனக்கு அவியல் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு ஐடியா, அதுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து லாபமாக தான் இருந்தது. ஏன்னா முருங்கைக்காய் இதெல்லாம் வந்து இங்கே ரொம்ப ரேட்டு. இதுனா கொஞ்சம் கொஞ்சம் எல்லா வெஜிடபிளும் சாப்பிட்ட மாதிரி வந்துடும்ல. ஸோ இதில் தான் நம்ம வந்து அவியல் வச்சு நாளைக்கு சாப்பிட போகிறோம். அதுக்காக தான் எல்லா வெஜிடபிளையும் எடுத்து நான் பார்த்துட்ருக்கேன், எல்லாம் இருக்கா, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கா அப்படின்னு. எல்லாமே நல்லா இருந்தது. இனிமேல் நாளைக்கு இதை சமைச்சு சாப்பிட வேண்டியதா. இதோட இந்த விலாக் முடிஞ்சுது. உங்களுக்கெலாம் எப்படி புதுசாக வருஷம் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க, புது வருஷத்துக்கு ஏதாவது ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன்.